சிட்டிக்குள்ள மரமே இல்லை, ஸ்டில் நம்ம மரத்தை தேடி அந்த நிழல்ல தான் காரை நிப்பாட்டுவோம். பட் அதனாலேயே ஒரு பிரச்சனை வந்தா, நல்ல நிழலான இடம்ப்பா. சென்னையில இப்படி ஒரு நிழலே இருக்காது. எப்படி நிறுத்தணும் பாத்தீங்களா? மரத்தினோட பாகு இல்ல பறவைங்களோட எச்சம் உங்க கார்ல பட்டு அதை நீங்க கவனிக்காம விட்டா என்ன ஆகும்? ட்ரீட் சாப்ஸ், பேர்ட் டிராப்ஸ் ரெண்டுமே ஹைலி ஆசிட்டிக். pH லெவல் 14 வரைக்கும் இருக்கும். இந்த டிராப்ஸ் உங்க கார்ல விழுந்து நீங்க ரொம்ப நாள் கவனிக்காம விட்டீங்கன்னா அது பெயிண்ட் கூட ரியாக்ட் ஆகி ரிமூவ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டேமேஜை உண்டு பண்ணிடும். அது சன்லைட் கூட சேர்ந்துச்சுன்னா ரியாக்ஷன் இன்னுமே மோசமா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் மரத்தடியில் கார் நிப்பாட்டிட்டீங்கன்னா ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க, க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ப்ரொஃபஷனல் டீட்டெயில் எடுத்து கொடுத்து அதை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்காக மரம் வளர்க்குறது நிப்பாட்டிடாதீங்க. நிறைய மரம் வளர்ப்போம். பொதுநலம் கருதி வெளியிடுவோர் S-Qube Detailing, வடவள்ளி.